friends, I am very happy to invite you all to this channel. ஸோ நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு இன்டகிரேட்டட் ஸ்பிண்டல் எப்படி ரிமூவ் பண்ணுறது, எப்படி சர்வீஸ் பண்ணுறது, அதில் என்னென்ன ட்ரபிள்ஸ் இருக்குது, அதை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஹாப்பியாக வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு மசாக் டர்னிங் மிஷினோட ஸ்பிண்டல். ஸோ இது என்ன ரீசனுக்காக கழட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ரன் அவுட் இஷ்யூ, ரன் அவுட் அண்ட் ஃபேஸ் அவுட். ரன் அவுட் 35 மைக்ரான் வந்துச்சு, ஃபேஸ் அவுட் above 40 மைக்ரான். ஸோ இந்த ரீசனுக்காக தான் கழட்டிருக்கோம். இது ஒரு அட்வான்ஸ்டு டர்னிங் மிஷின் வாங்கி 2 இயர்ஸ் தான் ஆச்சு. பட் வாங்கி 6 மந்த்லேயே நமக்கு ரன் அவுட் ஃபேஸ் அவுட் ப்ராப்ளம் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பட் இதோட நாய்ஸ் அண்ட் வைப்ரேஷனும் அதிகமாகிடுச்சு. ஸோ தான் பேரிங் கண்டிஷன் செக் பண்ணுறதுக்காக ரிமூவ் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பிக்சர் ஸ்பிண்டிலேருந்து ஸ்டேட்டரை விட்டுட்டு ரோட்டரை மட்டும் கழட்டி எடுத்துருக்கிற பிக்சர் தான். இதோட ஃப்ரண்ட் ஃப்ளாஞ்சில் ஒரு 8 போல்ட் இருக்குது. இந்த 8 போல்ட்டை ரிமூவ் பண்ணால் ஃப்ரண்ட் ஃப்ளாஞ்சு நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிருக்கும். ஸ்பிண்டிலோட பேக் சைடில் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் வரும்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூ அப்படி சொல்லிடுறேன். ஸ்பிண்டிலோட பேக் சைடு உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல ஒரு கீவே இருக்குது. கீவே இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா ட்ராபார் சிலிண்டர் மவுண்ட்டாக இருக்கிற ஏரியா. இதோட அவுட் சைடு பார்த்தீங்கன்னா ட்ராபார் சிலிண்டரில் 2 சென்சார் நமக்கு நார்மலாக தெரியும். ஃபார்வர்ட் அண்ட் பேக்வர்ட் சென்ஸ் பண்ணுறதுக்காக 2 சென்சார் வச்சுருப்பாங்க. அந்த சென்சார் பிளேட்டை கழட்டி விட்டோம்னா ட்ராபார் சிலிண்டர் ஒரு ஃப்ளாஞ்சில் மவுண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃப்ளாஞ்சோட கீவே தான் இது. ஸோ ஜஸ்ட் ஷேக்காக முன்னாடி போயிட்டு வரதுக்காக அந்த ஃப்ளாஞ்சை மட்டும் தனியாக வெளியே எடுத்துடணும். அதுக்கப்புறம் ஒரு லாக் நட் ஒன்று இருக்கும். லாக் நட்டை ரிமூவ் பண்ணி வெளியே எடுத்தோம்னா இந்த இடத்துல வந்து ரோட்டரி ஸ்கேல் ஒன்று இருக்கும். ரோட்டரி ஸ்கேல் ப்ளஸ் ரீடர், அது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ரீடர் 2 M4 ஸ்க்ரூ தான் போட்டு மவுண்ட் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் ரீடர் மட்டும் கழட்டிட்டு தனியாக ஒரு கவர் பண்ணி இல்லை ஸ்பாஞ்சிலையோ சுற்றி சேஃபான ஒரு இடத்துல வச்சுருங்க. அப்புறம் மேக்னெட்டிக் ரோட்டரி ஸ்கேல் இருக்கும். அந்த ஸ்கேலு நீங்கள் ஜஸ்ட்டு புல்லர் போட்டுனா கூட எடுத்துக்கலாம். இல்லாட்டி எஜெக்ஷன் போல்ட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக 2 சைடுக்கு ஆப்போசிட் 2 M6 ஸ்க்ரூ தான் இருக்கும். M6 ஸ்க்ரூ 2 சைடும் போட்டு எஜெக்ஷன் ஸ்க்ரூ ஜஸ்ட் நம்ம எஜெக்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எஜெக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடும். கொஞ்சம் ஃபிட்டாக குறைச்சிருப்பாங்க, அவ்வளோதான், எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு சிலிண்டர் ரோலர் பேரிங் வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒரு பேலன்சிங் பர்பஸ்க்காக பேலன்சிங் காலர். அடுத்து நமக்கு ரோட்டார் யூனிட் தான், ஸ்ட்ரெயிட்டாகவே ரோட்டார் யூனிட் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பேலன்சிங் காலர் ஒன்று வச்சுருக்காங்க. தென் பேரிங் கேட்டேஜ் யூனிட். இந்த சிலிண்ட்ரிக்கல் ரோலர் பேரிங் கொஞ்சம் ஃபிட்டாக குறைச்சிருப்பாங்க. ஸோ ஜஸ்ட்டு நம்ம நார்மலாக பேரிங் கட்டுற ப்ரொசீஜர் வச்சுட்டு சிலிண்ட்ரிக்கல் ரோலர் பேரிங்கை தனியாக கழட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் காலர் ஒரு பின்னில் உட்கார வச்சுருப்பாங்க ஓரியன்டேஷன் மாறாமல் இருக்கிறதுக்காக, அதையும் கழட்டி வெளியே எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ரோட்டார் ரிமூவ் பண்ணணும். ரோட்டார் ரிமூவ் பண்ணால் தான் அடுத்து நெக்ஸ்ட்டு இருக்கிற காலர், அங்கே ஒரு லாக் நட் இருக்கும். அந்த லாக் நட் தான் பேரிங் லோட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ரோட்டார் ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆக்சில் ப்ளே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். டெயில் ஷாக்கில் லோட் பண்ணி நம்ம பார்க்கும்போது மெஷினில் வச்சு பார்க்கும்போது 35 மைக்ரான் இருந்தது. அதே அளவு ப்ளே எவ்வளோ ரிஃப்ளெக்ஷன் வெளியே வச்சு பார்க்கும்போது இருக்குது அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். லெஃப்ட் பண்ணுங்க. போதும் 100 வாட். ஓகே 100 வாட் 50 ஓகே போதும். நமக்கு இங்கே ப்ளே எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாக தான் இருக்குது. ஸோ கன்ஃபார்மாக பேரிங்கை கொஞ்சம் லோட் பண்ணணும். ஸ்பெண்டிலிருந்து சிலிண்ட்ரிக்கல் ரோலர் பேரிங்கையும் பேலன்சிங் காலரையும் ரிமூவ் பண்ணிட்டால் நமக்கு இந்த மாதிரி ஒரு விசிபிலிட்டி கிடைக்கும். ரோட்டார் மட்டும் தனியாக இருக்கிற ஏரியா இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ரோட்டார் ரிமூவ் பண்ணுற ப்ரொசீஜர் தான். ஸ்பெண்டில் ஒரு ஸ்டெப் ஓடி இருக்கும். இவங்க இப்போ கை வச்சிட்ருக்காங்களா அந்த ஏரியா தான். ஸோ இதில் 2 கிரப் ஸ்க்ரூ போட்டு டம்மி பண்ணியிருப்பாங்க. இதுலேருந்து ஒரு கிரப் ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிடணும். ஒரு கிரப் ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிவிட்டு இன்னொரு கிரப் ஸ்க்ரூவில் டபுளாக போட்டு டம்மி பண்ணணும். இப்போ அதான் இவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த கிரப் ஸ்க்ரூ பார்த்து எதுக்காகனா, இது ஒரு ஹைட்ரோடைனமிக் கான்செப்ட் தான். ஆயில் உள்ளே போயிட்டு ஃபுல்லாக டம்ப் ஆகும். ஒரு வழியாக நம்ம இங்கே ஒரு வழியாக தான் ஆயில் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் ஆயில் உள்ளே போயிட்டு ஃபுல்லாக டம்ப் ஆகும். டம்ப் ஆகிட்டு ஒரு தின் லேயர் ஒன்று ஃபார்ம் ஆகும் ஸ்பிண்டில் சுற்றி, ஸ்பிண்டிலோட ஓடியில். நம்ம வெளியில் ஹேண்ட் பம்பில் பம்ப் பண்ண உள்ளார ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த இன்க்ரீஸ் ஆகிற விசிபிளாக நம்ம இங்கே வெளியே பார்த்துக்கணும். அதை மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு பர்டிகுலர் ப்ரெஷர் தான் கொடுக்கணும், ரொம்ப அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது. பட் நீங்கள் ஒரு 150+ போக உடனே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிச்சிடணும். இந்தளவுக்கு ஒரு 200 பார் கெப்பாசிட்டியில் ஒரு ஹேண்ட் பம்ப் இருந்துச்சுன்னா அது மோர் தென் இனஃப் நமக்கு. நீங்கள் செகண்ட் கிரப் ஸ்க்ரூ டம்மி பண்ணும்போது அதில் டெஃப்லான் சுற்றி போட்டுக்கோங்க. அப்போ தான் ஒரு வழியாக ஆயில் லீக் ஆகாமல் இருக்கும்.
இந்த சர்க்யூட்டில் எங்கேயுமே ஆயில் லீக் ஆகக்கூடாது. ஆயில் லீக் ஆச்சுன்னா ப்ரெஷர் ட்ராப் ஆகும். ப்ரெஷர் ட்ராப் ஆச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் ரோட்டார் தனியாக கலந்து வராது. இந்த ரோட்டார் ஒரு நார்மலாக ஒரு 170 டிகிரி டெம்பரேச்சர் 170 to 180 190 டிகிரி டெம்பரேச்சரில் வச்சு ஹீட் பண்ணி ஏற்றிருப்பாங்க. அதனால் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் கலந்து வராது. நம்ம இங்கேருந்து ஹேண்ட் பம்பிங் மூலமாக ஆயில் பம்ப் பண்ண தான் ரோட்டரோட ஐடி ஃபுல்லாக ஆயில் ஒரு தின் லேயராக ஃபார்ம் ஆகும். அந்த லேயர் ஸ்பிண்டிலோட ஓடி ஃபுல்லாக 360 டிகிரி ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆகிட்டு ஒரு நெகட்டிவ் ப்ரெஷர் க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். அந்த ஒரு கிரப் ஸ்க்ரூ வழியாக எப்படி ஹேண்ட் பம்பிங் யூனிட் கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூவாக பாருங்கள். இப்போ இவங்க பம்ப் பண்ணுறாங்க, பட் ஆயில் இல்லை. ஸோ அதனால் ப்ரெஷர் எதுவும் ஆகலை. ஸோ ஆயில் ஃபில் பண்ணியிருக்கு, மறுபடியும் பண்ணுறாங்க. பம்ப் ஆகுது, பம்ப் ஆகிட்டே இருக்குது. கீழேருந்து பம்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. லைட்டாக எக்ஸ்டர்னலாக ஒரு எஜெக்ஷன் கொடுக்கணும். பண்ணுறாங்க, அதுதான் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இங்கே கனெக்ட் பண்ணுற சர்க்யூட்டில் எதுவும் ஆயில் லீக்கேஜ் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம கொடுக்குற ப்ரெஷர் வந்துட்டு ஃபுல்லாக ரோட்டருக்கு போகும். இல்லாட்டி ஆயில் ட்ராப் ஆகிட்டு ப்ரெஷர் ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதில் முக்கியமான ஒன்று ப்ரெஷர் ரெடியூஸ் ஆகக்கூடாது. அப்படி ரெடியூஸ் ஆச்சுன்னா ரோட்டார் அவ்வளோ சீக்கிரம் கலந்து வெளியே வராது. ரோட்டார் ஒரு 170லேருந்து 190 டிகிரி டெம்பரேச்சரில் ஹீட் பண்ணி தான் உள்ளே ஏற்றிருப்பாங்க. ஸ்பிண்டில் வந்துட்டு இந்த இடத்துல ஒரு டேப்பர் மேண்டல் கான்செப்ட் தான். ஸோ ஹீட் பண்ணி ஏற்றும் போது அந்த டேப்பரில் ஃபுல்லாக பிடிச்சிக்கும். நம்ம இதுக்கு ரோட்டார் தனியாக எதுவும் லாக்கிங் கான்செப்ட் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி எப்பவும் கொடுக்கவும் மாட்டாங்க. எப்போவும் நைலான் ஹேமர் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ரோட்டார் சேஃபாக இருக்கும். நீங்கள் மெட்டல் ஹேமர் எதாவது யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப பிரச்சனையாக போயிடும். ரோட்டார் டேமேஜ் ஆகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. அது கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ 180 per ப்ரெஷர் அட்டைன் ஆகிடுச்சு. ஜஸ்ட் லைட்டாக புல் பண்ணோன்னே வெளியே வந்துடுச்சு. அவ்வளோதான். இதுதான் இதோட ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ப்ரொசீஜர் தான். பட் இதை நீங்கள் நெக்லெக்ட் பண்ணிவிட்டு வேறு எந்த ப்ரொசீஜர் ஹேமரிங் பண்ணுறது ரோட்டரை பிடிச்சி தட்டிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிரும். அது நமக்கு பெரிய காசு ஆகிரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இந்த ப்ரொசீஜர் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரோட்டரை சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியே எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு லாக் நட் தான். பேரிங் லோட் பண்ணியிருப்பாங்க. எந்தளவுக்கு லாக் நட்டு உள்ளே டைட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டெப்த்தை மெஷர் பண்ணிக்கோங்க. இந்த லாக் நட் மட்டும் இல்லை, நீங்கள் ஸ்பிண்டில்ஸ் இல்லை எந்த டைப் ஆஃப் ஸ்பிண்டில்ஸ் போனாலும் அதில் லாக் நட் கொடுத்துருப்பாங்க. அந்த லாக் நட்டோட டெப்த்து நம்ம இனிஷியலாக மெஷர் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம ப்ரீவியஸாக எடுத்த வேல்யூ ஆஃப்டர் நம்ம இப்போ எவ்வளோ லோட் ஆகுதுன்ற டிஃப்ரென்ஸ் தெரியும். அது லாக் நட்டை ரிமூவ் பண்ணி வெளியே எடுத்துருங்க. லாக் நட் ரிமூவ் பண்ணி வெளியே எடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு நமக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற 8 எமைட் போல்ட் இருக்கும். அந்த எமைட் போல்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட்டோட ஃப்ளாஞ்ச் மட்டும் தனியாக நிற்கும். அப்புறம் பேரிங் கேட்டேஜ் மட்டும் நமக்கு தனியாக கலண்டுக்கு வெளியே வந்துடும். இப்படி பேரிங் கேட்டேஜ் மட்டும் தனியாக ரிமூவ் பண்ணோம்னா கேட்டேஜ் மட்டும் நமக்கு ஈஸியாக வெளியே வந்துடும். சிலிண்ட்ரிக்கல் ரோலர் பேரிங் எதுவும் பண்ண வேணாம். அன்லெஸ் அது மேஜராக ஒன்றும் ப்ராப்ளம் வராது. பட் இருந்தாலும் ஏதாவது ரோலர் டேமேஜஸ் இருக்கா, ஏதாவது வியர் அவுட் இருக்கா, இல்லை ஏதாவது ரோலர் கிராக்ஸ் இருக்கா, அது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அது ஃப்யூச்சரில் ப்ராப்ளத்தை கொடுக்கும். நெக்ஸ்ட் பேரிங் கேட்டேஜ் மட்டும் தனியாக எடுத்துட்டோம்னா இதோட ஹவுசிங் இப்படி தான் இருக்கும். உள்ளே 2 ஆங்கிள் கான்டர் பேரிங் முன்னாடி சொன்ன மாதிரி. வெளியே இதோட காலர் சிலிண்ட்ரிக்கல் ரோலர் பேரிங்கோட காலர் இருக்கும். ஜஸ்ட் காலரை தட்டி வெளியே எடுத்துன்னு ஈஸியாக வெளியே வந்துடும். அதே மாதிரி ஆங்கிள் கான்டர் பேரிங்கும் நீங்கள் இனிஷியலாக ஃபஸ்ட் டைம் போடுறீங்கன்னா அதோட ஏரோ மார்க்கெலாம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ பேக் டு பேக் அரேஞ்ச்மெண்ட் தான், எதுவும் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். நெக்ஸ்ட் ஆங்கிள் கான்டர் பேரிங்கோட இன்ஸ்டாலேஷன் ப்ரொசீஜர் தான். பேக் டு பேக் அரேஞ்ச்மெண்ட்ஸ்
இதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ புதுசாக இன்ஸ்டால் பண்ணுறவங்க அதோட ஏரோவை கிளியராக பார்த்துக்கோங்க. ஸோ நமக்கு பேரிங் டேமேஜ் ஆகிருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் புது பேரிங் வாங்கி வச்சுருந்தோம். புது பேரிங் இப்போ இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இருந்த ஏரோ மார்க் அப்படியே மேட்ச் பண்ணியாச்சு. இனி இன்ஸ்டாலேஷன் ப்ரொசீஜர் தான். இது ஒன் டைம் லூப்ரிகேஷன். ஸோ அதனால் பேரிங்க்கு ஐஸ்கிரீம் கிரீஸ் எந்த அளவுக்கு போட முடியுமோ அந்தளவுக்கு போட்டாச்சு. அடிஷ்னல் லூப்ரிகேஷன் எதுவும் கிடையாது ஸ்பிண்டில்ஸில். ஒன்லி கூலிங் மட்டும்தான். அதுவும் ஃப்ரண்ட் லஞ்ச் ஏரியாவில் பேரிங் ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான். பேரிங் ஏற்றிட்டு லாக் நட் தான் நெக்ஸ்ட்டு. லாக் நட் எந்த அளவுக்கு டெப்த் இருந்தது மெஷர் பண்ணி வச்சுருப்பீங்க முன்னாடியே. அந்த மெஷர் பண்ணி வச்சுருந்தோம் நாங்கள். மெஷர் பண்ணதுக்கு நெக்ஸ்ட் லோட் பண்ண ஆரம்பித்தோம். லோட் பண்ணதுலேருந்து ஒரு 3 mmக்கு கம்மியாக தான் இருந்தது. ஸோ அந்தளவுக்கு லோடாக இருக்குது அப்படின்றது மீனிங். ஸோ ஸ்பிண்டில் ஃப்ரீயாக ரொட்டேட் ஆகக்கூடாது. ஓரளவுக்கு லோடில் தான் இருக்கணும். ஹேண்ட் லோடில் கொஞ்சம் பிடிச்சி சுற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த லோடு ஓகே. அப்படி இருந்தால் தான் நமக்கு காம்பனண்ட் குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ப்ளஸ் வந்து சீக்கிரமாக ரன் அவுட் ப்ராப்ளம், ஃபேஸர் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு ரோட்டர் அசம்பிளி ப்ரொசீஜர் தான். ரோட்டர் அசம்பிளி ப்ரொசீஜருக்கு ஹீட்டர் இன்னோஸில் ஹீட்டர் இருந்தால் ரொம்ப பெட்டர். ஹீட்டர் ஆமில் கொண்டு போயிட்டு ஒரு 180 டிகிரி வரை ஹீட் பண்ணிங்கன்னா ரோட்டரை வச்சுட்டு ஒரு ஃபாக் வர ஆரம்பிக்கும். ஃபாக் வந்துச்சுன்னா அந்த ஹீட் போதுமான ஹீட்னு மீனிங். எடுத்து ஸ்பிண்டில் அப்படியே போட்டுருங்க. ஓரியன்டேஷன் மாறக்கூடாது. ஓரியன்டேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓரியன்டேஷன் மாறிச்சுன்னா டேப்பில் போய் லாக் ஆகிக்கும். தென் நம்ம ரிமூவ் பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். அந்த ஓரியன்டேஷன் மாறாமல் எடுத்து அப்படி இன்செர்ட் பண்ணிடுங்க. நீங்கள் இன்செர்ட் பண்ணும் போதே ஒரு மெட்டல் சவுண்ட் வரும். அவ்வளோதான். நல்லா பியூராக ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான். அப்படி உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா நைலான் நம்பர் வச்சு லைட்டாக ஹிட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை ஹீட் பண்ணி போட்ட ரோட்டாரை அப்படியே விட்டுருங்க ஒரு 1 ஹவருக்கு. 1 ஹவர் ஹீட் ஃபுல்லாக ரெடியூஸ் ஆகிரும். ரெடியூஸ் ஆனதுக்கப்புறமா எடுத்து அசம்பிளி ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ எந்த மாதிரி ரிமூவ் பண்ணமோ அதை அப்படியே ரிட்டர்ன் பண்ணிகிட்டே வாங்க. அசம்பிளி ப்ரொசீஜர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணிட்டு கியூ பேராமீட்டர் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும்.